ஹாய், திஸ் இஸ் டாக்டர் ஆண்ட்லின் ரேஷ்மா, இஎன்டி கன்சல்டன்ட், அப்போலோ கிளினிக், நாகர்கோவில். நிறைய பேரண்ட்ஸ் என் குழந்தை நைட்டானால் தூங்க கஷ்டப்படுறான், மூக்கொழியாக மூச்சு விட கஷ்டப்படுறான், வாய் திறந்து வச்சு தூங்குறான், கொரட்டை விடுறான், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட ஓபிக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ குழந்தைங்களில் இதுக்கு காமனான ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடினாய்டு ஹைப்பர்ட்ரோஃபி. அடினாய்ட்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கோட எண்டில், மூக்கோட பின் பகுதியில் இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான். பட் சில குழந்தைங்களுக்கு அது ஹைப்பர் சென்சிட்டிவாக இருக்கும், அதனால் சைஸ் பெருசாக இருக்கும். அடினாய்ட்ஸ் ரொம்ப பெருசாகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு மூக்கொழியாக மூச்சு விட கஷ்டமாயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வாயை திறந்து வச்சுட்டு மூச்சு விடுவாங்க. ஸோ ரொம்ப நாளாக வாயை திறந்து வச்சுட்டு கண்டினியூஸாக மூச்சு விடும்போது குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்னால உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா டூ விசிட்டர்ஸ் இன் அப்போலோ கிளினிக், நாகர்கோவில்.